வணக்கம். பரமிஸ் கிச்சனில் தேங்காய் பருப்பி செய்ய போகிறோம், பார்க்கலாம் வாங்க. ஃபேன் வச்சுருக்கேன். தேங்காய் துருவி ஒரு கப்பு போட்டு வதக்கலாங்க. லேசாக வதக்கலாம். அப்புறம் நல்லா வதக்கியாச்சு. ஒரு கப் தேங்காய் துருவலுக்கு ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கணுங்க. பால் ஊற்றி வேக வைக்கலாம். நான் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிடுவாங்க. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. இது நல்லா கெட்டியாகிட வரையும் நம்ம கலரினே இருக்கலாங்க. அடி பிடிச்சிக்கும், கை பிடிக்காமல் கலரினே இருக்கலாங்க. பாருங்க, சக்கரெல்லாம் கரைஞ்சி நல்லா கெட்டியாகிடுது. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணுன்னு நம்ம தட்டில் எடுத்து பண்ணி நெய் தடி வச்சுருக்கோம். தட்டில் அதில் போட்டு நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். அதில் பால் பவுடர் 2 ஸ்பூன் போடுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு நல்லா கலரிக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியாகணும். இப்போ நல்லா கெட்டி ஆகிடுச்சு. பவுடர் போட்டு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் பால் போட்டிருக்கேன். நெய் 1/2 ஸ்பூன் போட்டு கலரிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தட்டில் இது பண்ணிக்கலாங்க. தட்டில் நெய் தடவி வச்சுருங்க. ட்ரேயில் வைக்கலாம். நான் தட்டிலே வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு நெய் தடவி தட்டில் ஆரம்பிட்டு நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க. நம்ம பாதாம் முந்திரினா எதனா தூள் பவுட்ரு பண்ணி இது மாதிரி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஆறணும்ட்டு நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. ஆறட்டும் கொஞ்சம் நேரம். அப்புறம் ஆறணுன்னு நான் பீஸ் போட்டுருங்க. இந்த தேங்காய் பருப்பி ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்க, தேங்காய் பருப்பி ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.